Hey hi buddies, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெல்கம் டு விடிஜே vlog. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன பண்ண போறோம்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு நான் ஒரு cauliflower குட்டி குட்டியா கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதை இப்போ நம்ம கொஞ்சமா மஞ்சள் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் லைட்டா இத பாயில் பண்ணி எடுத்துப்போம். கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் சுடு தண்ணில இருந்தா போதும் फ्रेंड्स. அதுல எதுவும் புழுவோ இல்ல பெடுக்கிருமி ஏதாவது இருந்தா சோ இப்போ 2 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ இத நான் வடிகட்டி தண்ணியை வடிகட்ட வைக்க போறேன். ஒரு குட்டி பாத்திரம் எடுத்து அதுல இந்த வடிகட்டி வச்சு அதுல நான் தண்ணி வடிய வச்சிட்டேன். மஞ்சள் கண்டிப்பா சேர்த்துக்கோங்க फ्रेंड्स. மஞ்சள் அதுல சேர்க்கிறதுனால தான் அதுல உள்ள புழு கிருமி எது இருந்தாலும் செத்து போய்டும். ரொம்பவும் சுத்தமாயிடும். சோ அதனால மஞ்சளும் உப்பு சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் அதை பாயில் பண்ணி எடுத்துருவோம். இப்போ அதுக்கு என்னென்ன மிக்ஸ் சேர்க்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் 2 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே 1 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான இன்னும் கூட 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைச்சிருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கேன். என்கிட்ட தனி மிளகாயில் அதனால நான் பட்டை மிளகாவையும் அது கூட சேர்த்து அரைச்சதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ரெட்டாக தெரியுது. இஞ்சி பூண்டு அது கூடவே பழுத்த பச்சை மிளகாய் அரைச்சிருக்கேன். பட்டை மிளகாய் கூட இல்லாத பச்சை மிளகாய். இப்போ இந்த மிக்ஸுக்கு தேவையான உப்பை கலந்துருவோம். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உப்பு உரப்பு காரம் ஏதாவது வேணும்னா அதையும் கூட நீங்கள் இந்த நேரத்தில் கரெக்டாக செக் பண்ணி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதுல நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் எடுத்து இதுக்குள்ளே நம்ம ஆட் பண்ணிவிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஒரு 1/2 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் 15 மினிட்ஸ் தான் ஊற வச்சேன். ஏன்னா அந்த அளவுக்கு வெயிட் பண்ணுற அளவுக்கு டைம் இல்லை. ஏன்னா சீக்கிரமே ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். டீ டைம் போயிடுச்சுன்னா அப்புறம் டின்னர் டைம் வந்துடும். அதுக்கப்புறம் வயிறு ஃபுல்லாக ஆகிடுச்சுன்னா அப்புறம் நைட் டின்னர் சாப்பிட முடியாது. அதனால் நான் 15 மினிட்ஸ் விட்டு இது ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு குட்டி எண்ணெய் சட்டியில் எண்ணெயை ஊற்றி நல்லா காய வச்சாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர்லாம் எடுத்து இதுக்குள்ளே போட்டுடலாம். இது ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னா நமக்கு டேஸ்டான முறுமுறுன்னு அருமையாக ஒரு காலிஃப்ளவர் சில்லி ரெடி ஆகிடும். நீங்களும் இதுமாதிரி காலிஃப்ளவர் வாங்கினீங்கன்னா உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மோஸ்ட்லி நம்ம பொரியலாவோ இல்லை சாப்பாடு ரைஸோட வெஜிடபிள் ரைஸோடலாம் வச்சோம்னா இதை ஒதுக்கி வச்சுருவாங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து என்னோட சேனல் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ. டாடா பை பாய்.